ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. हरे कृष्ण. स्क्रीन शेयर कर रहे हैं. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे. हरे कृष्णा डिवोटीज. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. இந்த மீண்டும் ஒருவரை உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இதுவரைக்கும் இந்த லெவல் 1 கிளாஸ்ல 4 சாப்டர்ஸ் பகவத்கீதையில பார்த்திருக்கோம். இன்னைக்கு 5வது சாப்டர். ஆல்ரெடி கர்மயோகத்தை பத்தி பகவான் சொல்லி இருந்தாலும் கூட மறுபடியும் அந்த 5வது சாப்டர்லயும் சொல்றார். அப்போ கிருஷ்ண உணர்வோட எப்படி அந்த கர்மங்களை நம்ம செய்யறது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சாப்டர் பகவான் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்ல போறார் பார்க்கலாம். கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேத்து பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம 4வது சாப்டர்ல நம்ம லாஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பலராமரும் கிருஷ்ணரும் தன்னுடைய குருவான சாந்திபனி முனிவர் கிட்ட உட்கார்ந்து குருகுலத்துல ஏதோ கத்துட்டு இருக்காங்க. அந்த பிக்சர் தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ஒரு குருவிடம் சரணடைந்து நம்ம எல்லா விஷயங்களையும் ரொம்ப பணிவாகவும் அடக்கத்தோடையும் கத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ ஒரு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு அம்மா யார் அப்படின்னு சொல்ல வேண்டியது கிடையாது இல்லைங்களா? ஒரு கன்றுக்குட்டி இருக்கு அப்படின்னா 1000 பசுக்கள் இருந்தாலுமே அந்த அம்மா பசுவை அந்த கன்றுக்குட்டி ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிரும். சோ அதே மாதிரிதான் அம்மாவும். சோ அதனால ஆனா அம்மா குழந்தைக்கு அம்மா யாருங்கிறத சொல்லித்தர வேண்டியது இல்லை. ஆனா அப்பா யார் அப்படிங்கிறத அந்த அம்மா தான் சொல்லுவாங்க. இவர் தான் உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லணும் கண்டிப்பா. அதுக்கப்புறம் அப்போ நம்மளுக்கு யார் ஃபர்ஸ்ட் குருவா இருக்கிறது? அம்மா. அப்புறம் 5 வயசு வரைக்கும் அப்பா எல்லா விஷயங்களையும் இது செய்யலாம் இது செய்யக்கூடாது அந்த மாதிரி 5 வயசு வரைக்கும் அம்மா. அப்புறம் 15 வயசு வரைக்கும் அப்பா. சோ இதை இப்படி செய் அப்படி செய்யாத இது செஞ்சா இது இந்த மாதிரி செய்யும் போது இது நடக்கும். சோ இதை எப்படி தவிர்க்கணும் இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை அப்பா சொல்லி தருவார். சோ 15 வயசுக்கு அப்புறமா
அந்த காலத்துல அப்ப அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா குரு கிட்ட வந்து குருகுலத்துல வந்து விட்டுடுவாங்க. சோ அங்க வந்து குருவிடம் சரணடைந்து அவருக்கு பணிவாக தொண்டுகள் செய்து அவர்கிட்ட அடக்கத்தோடு கேள்விகள் கேட்டு அப்பதான் வந்து நம்ம வந்து தெளிவு பெற முடியும். அப்போ ஒரு ஏதாவது ஒரு நம்ம நீச்சல் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு நீச்சல் கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்னு ஒரு புக்க வாங்கி படிச்சுட்டு நம்ம நீந்த கத்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. தண்ணீல இறங்கினாதான் நம்ம வந்து நீச்சல் கத்துக்க முடியுமே ஒழிய சும்மா ஏட்டுக்கல்வி மட்டும் நம்மளுக்கு பயன் தராது அப்படிங்கறத நம்ம இங்க பாத்துக்கிறோம். அப்போ ஒரு குரு அப்படிங்கிறவர் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கறதுதான் அந்த லாஸ்ட் ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்லுச்சு 4வது சாப்டர்ல. சோ நம்ம இன்னைக்கு 5வது சாப்டர்ல இங்க வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அர்ஜுனனுடைய குழப்பம். மறுபடியும் அர்ஜுனன் குழம்புறாரு. என்ன என்ன கேட்க போறார், குழம்பி என்ன கேட்க போறார் அப்படின்னா அவர் தான் எப்பவுமே கொஸ்டின்ஸா கேட்டுட்டே இருப்பாரு. சோ அவர் இப்ப இந்த சாப்டர்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே வந்து தன்னுடைய கொஸ்டின் ஆரம்பிச்சுட்டார். என்ன கேட்க போறார் அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறீங்களா இல்ல நான் படிக்கவா? படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ पञ्चमोऽध्यायः कर्मसन्न्यासयोगः। अर्जुन उवाच सन्न्यासं कर्मणां कृष्ण पुनर्योगं च शंससि यच्छ्रेययेदयोरेकं तन्मे ब्रूहि सुनिश्चितम्। हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் கூறினான். உவாச்ச அப்படின்னா கூறினான் அர்த்தம். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவையிரண்டில் சிறந்த நன்மை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? செயலை துறக்க சொல்றீங்க. சோ அர்ஜுனன் முதலே வந்து குழம்பி போயிருந்தார் இல்லைங்களா? செயலை துறக்க, செயலின் பலன்களை தான் துறக்க சொன்னாரே ஒழிய செயல்கள் செய்யாம சும்மா உட்கார்ந்துருன்னு ஒரு நாளும் பகவான் சொன்னதே கிடையாது. யார் யாருக்கு என்ன பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ் இருக்கோ, விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கோ அதை சரிவர செய்ய வேண்டும் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா செயலின் பலன்களை தான் வந்து துறக்க சொன்னாரு. அந்த ஃப்ரூட்ஸ், அந்த ரிசல்ட்ஸ் அதுதான் பகவானுக்கு அர்ப்பணித்து விடு அப்படின்னு சொன்னாரு. ஆனா தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு அர்ஜுனர். அப்போ இப்போ இன்னொன்னு கேக்குறாரு, நீங்க வந்து செயலை துறக்க சொல்றீங்க அப்படின்னா அர்ஜுனன் என்ன புரிஞ்சுக்கிட்டா? செயலே செய்யாம சும்மா உட்காந்துரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ இன்னொன்னு சொல்றீங்க, பக்தியுடன் செயலாற்றுன்னு சொல்றீங்க, செயல் செய்ய வேண்டாம்னு சொல்றீங்க, செயல் செய்யணும்னு சொல்றீங்க பக்தியோட. இப்போ இதுல ரெண்டுல நான் எதை செய்யட்டும்? விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படின்னு கேக்குறாரு. எது எனக்கு ரொம்ப நன்மை கொடுக்கும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல கொஸ்டினை வந்து பகவான் கிட்ட வைக்கிறார். சோ இது வந்து அவருடைய தவறான புரிதலுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சோ முழு ஞானத்தில் செயல்படுதல் வேண்டும். அதாவது பகவானை பற்றிய அறிவு. அப்போ செயலின்மையில் செயல்பட வேண்டும். செயலின்மைனா நம்ம நேத்து பார்த்தோமா? செயலின்மை அப்படின்னா கர்மா அப்படின்னா என்ன, அகர்மா அப்படின்னா என்ன, விகர்மா அப்படின்னா என்ன? அகர்மா அப்படின்னா செயலின்மை. செயலின்மைனா வந்து நம்ம வந்து பாவ புண்ணியங்களை தேடிக்க கொள்ள கூடாது. நம்ம செய்கின்ற செயலை பகவானுக்கு அர்ப்பணித்து செய்யும் போது அது செயலின்மை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன் செயலின்மை அப்படின்னு சொல்லப்படுகிறது? அதிலே வருகின்ற விளைவுகளுக்கு நாம் பொறுப்பாக வேண்டியது கிடையாது. சோ அந்த மாதிரி அதுதான் வந்து துரத்தல் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு இல்லைங்களா? செயல்களை துரத்தல் அப்படின்னா செயல்களின் பலன்களை துரத்தல் அப்படின்னு தான் அர்த்தம் பண்ணிக்கணும் இங்க. அதுதான் வந்து உண்மையான புரிதல் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்போ பகவான் அந்த சந்தேகத்தை நீக்குகிறார். எப்படி நீக்குகிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. श्री भगवान उवाच संन्यास कर्म योगश्च निःश्रेयसकरावुभौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोगो विशिष्यते. हरे कृष्ण माताजी. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். அந்த கேள்விக்கு இப்போ பதில் சொல்றார். செயலை துரத்தல், அதாவது மறுபடியும் சொல்றேன், செயலை துரத்தல்னா செயல்கள் செய்யாம இருக்கிறது கிடையாது. செயல்களின் பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விடுதல். அப்போ பக்தியோடு செயல்படுதல். இரண்டுமே நம்ம எங்க கூட்டிட்டு போகும் அப்படின்னா முக்திக்கு, மோட்சத்திற்கு கூட்டிட்டு போகும். ரெண்டுமே சிறந்ததுதான். ஆனா அதுல விச் இஸ் த பெஸ்ட் ஒன் கேட்டாரு இல்லையா? எனக்கு எது மிகவும் நன்மையை தருவது அப்படின்னு கேட்டாரு. அப்போ செயலை துறப்பதை விட
நீ வந்து எனக்கு உன்னோட ஃப்ரூட்ஸ் எல்லாம் எனக்கு அர்ப்பணிக்காத, அதை விட்டுடு. நீ வந்து என்ன பண்ணு, பக்தி தொண்டு செய். நீ எப்பவுமே செய்கின்ற உன்னுடைய கடமைகளை வந்து செய். அத ஆனா என்னுடைய நினைப்போட எனக்கு அர்ப்பணித்து செய் அப்படிங்கிறாரு. அதுதான் பக்தி தொண்டில் சிறந்தது. அதுதான் வந்து பெஸ்ட் ஒன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்றாரு. சோ பலன் நோக்கி செயல்படும் போது நம்ம வந்து எப்பவுமே பலன்களை எதிர்பார்த்து நம்ம செய்யும் போது நம்முடைய மனசு வந்து தூய்மை அடையாது. ஆனா பகவானுக்கு அர்ப்பணிச்சு பக்தி தொண்டு செய்யும் போது நம்முடைய மனதிலே இருக்கின்ற களங்கங்கள் எல்லாம் வந்து நீங்குகிறது, கிளென்ஸ் ஆகிட்டே வருகிறது. சோ இந்த 17 லோகத்திலும் இருக்கின்ற எல்லா பொருள்களுமே வந்து எல்லாமே, இந்த பிரபஞ்சம் எல்லாமே, நம்ம பார்க்கின்ற பொருள்கள் எல்லாமே வந்து பகவானுக்கே சொந்தமானது. இதுல என்னோடது அப்படிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பகவான், நம்ம வந்து ஓனர்ஷிப் கொண்டாடக்கூடாது, ப்ரொப்ரைட்டர்ஷிப் நமக்கு கிடையாது, அது பகவானோடது. அப்போ பகவான் படைத்த இந்த எல்லா விஷயங்களுமே பகவானுடைய பக்தி தொண்டுக்கு தான் நம்ம வந்து உபயோகிக்க வேணும். சோ அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஈவன் நம்மளுடைய உடல் கூட நமக்கு பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட். சோ இந்த உடலை கூட பகவானுடைய பக்தி தொண்டுக்கு தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இந்த கைகளை வச்சுட்டு பகவான் இரு கைகளை கூப்பி வணங்குறது, பகவானுக்கு இந்த கைகளை வச்சுட்டு பகவானுக்கு நைவேத்தியம் தயாரிக்கிறது, இந்த கைகளை வச்சுட்டு கோயிலை தூய்மைப்படுத்துவது, இந்த கைகளை வச்சுட்டு பகவானுக்கு காய்கறிகள் எல்லாம் நறுக்கி, பழங்கள் எல்லாம் நறுக்கி அந்த பிரசாதம் தயாரிக்கிறது, பூக்கள் கட்டுவது, இந்த மாதிரி பகவானை அலங்கரிப்பது, பகவானுக்கு அழகழகான ஆடைகள் தைப்பது, அந்த மாதிரி நம்முடைய ஒவ்வொரு அங்கங்களையுமே வந்து நம்ம வந்து பகவானுடைய சேவையிலே வந்து நம்ம ஈடுபடுத்தணும் அப்படிங்கறதுதான் இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்படி நம்ம அந்த பக்தியோடு செயல்பட பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யலைன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நான் நிர்கா மகாராஜா ஸ்டோரி நான் உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். உங்க கிளாஸ்ல தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். கர்மயோகம் கிளாஸ் எடுக்கும்போது இது வந்து ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி நிர்கா மகாராஜா, அதான் அந்த பசுமாடு வந்து தானம் கொடுத்தார் பாத்தீங்களா பிராமணர்களுக்கு. அந்த கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா டிவோட்டீஸ்? சாட்ல போட சொல்லுங்க, சாட்ல போட முடியும். எஸ் ஆர் நோ அப்படின்னு ஒரு சின்ன யாரா ஒருத்தர் 2 பேர் போட்டா கூட போதும். ஓகே ஓகே மாதாஜி. ஓகே. அப்போ அவர் என்ன பண்ணினார், நிறைய தானங்கள் பண்ணினார், மிகச்சிறந்த மன்னர் தான். ஆனா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பகவான் சிந்தனையோட இது எல்லாமே பகவானுடைய சொத்து, இத வந்து நான் ஒரு கருவியாக மட்டுமே இருந்து தானம் செய்கிறேன் அப்படின்னு அவர் நினைச்சு செஞ்சிருந்தார்னா அவர் இந்த கர்ம பந்தனத்திலே மாட்டிட்டு இருக்க மாட்டார். ஆனா அப்படி நினைக்காம தான் செய்கிறோம் அப்படின்னு இந்த புண்ணிய பலன்கள் எல்லாம் தனக்கு அப்படிங்கிற அந்த நினைப்போடு அவர் செஞ்சதுனால அவர் கர்ம பந்தனத்திலே மாட்டினார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சோ அதேதான் நம்மளுக்கும் ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கணும். நம்ம என்ன செயல்கள் செய்தாலுமே, நம்மளால அவ்வளவு பெரிய தானங்கள் எல்லாம் செய்ய முடியலனாலும் நம்மளும் வந்து ஏதோ நம்மளால முடிஞ்ச உதவிகளை வந்து பிறருக்கு செய்யறோம். அப்ப நம்ம மனசுல நான் செய்யறேன், நான் தான் கர்த்தா அப்படிங்கிற அந்த எண்ணம் துளி கூட வந்துடக்கூடாது. நான் பகவானுடைய ஒரு கருவி, பகவான் வந்து எனக்கு இதை கொடுத்து செய்ய சொல்றார், நான் செய்யறேன் அப்படிங்கிற நினைப்போட தான் நம்ம வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி செஞ்சிருங்க, எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியா நடந்துரும். அதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டது. அதான் இங்க பாருங்க, அதேதான் இங்க சொல்லியிருக்காங்க. மன்னர் நிர்கா பலனளிக்கும் தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து 2 பிராமணர்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பலகாலம் கிணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணர் நிர்காவுக்கு முக்தியளித்தார். நிர்கா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். அதாவது நான் வந்து பகவானுடைய சேவகன் அப்படிங்கிறத மறந்து நான் செய்யறேன் அப்படின்ற நினைப்போட செஞ்சேன் அப்படிங்கறத ஒத்துக்கிறார். எனவே யார் ஒருவர் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி பக்தி சேவை செய்கின்றாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். சோ யாரெல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யறாங்களோ அவங்க வந்து பகவானுக்கு பக்தராகிறார்கள், பகவானோடு சென்று அந்த வைகுண்டத்திலே வாழ்கின்றார்கள் அப்படிங்கிறது தான் நிர்கா மகாராஜா ஸ்டோரியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம். இப்ப 3வது ஸ்லோகம், கர்ம யோகா அல்லது கர்ம சந்நியாசா, இதுல எது சிறந்தது அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து கேட்க போறார் அர்ஜுனர்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ज्ञेय स नित्य सन्यासी यो न द्वेष्टि न कांक्षति निर्द्वन्द्वो हि महाबाहो सुखं बन्धात् प्रमुच्यते. हरे कृष्ण माताजी. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். இப்போ ஒரு சந்நியாசினா யார் அப்படிங்கறத வந்து இங்க வந்து டெபினிஷனா கொடுக்கிறார் பாருங்க பகவான். ஒரு செயல்கள் செய்கிறோம், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புண்ணிய காரியங்கள் செய்யறோம்னு வச்சுக்கோங்க. அந்த காரியங்கள் செய்யும் போது மனசுக்குள்ள ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், எல்லாரும் நம்மளை புகழ்ந்து பேசணும், அந்த புகழ்ச்சிக்காக வந்து நம்ம ஏங்குற அந்த தன்மை வந்து நம்மளுக்கு இருக்கு. சோ அதுல நமக்கு ரொம்ப விருப்பம் இருக்கிறது. சோ சில விஷயங்கள் செய்யும் போது வெறுப்பு வருகிறது. சோ இந்த மாதிரி எல்லாம் விருப்பு வெறுப்பு, யாருக்கு வந்து எந்த செயல்கள் செய்தாலுமே வந்து அவர்கள் தன்னை புகழ வேண்டும் அப்படின்னு யார் ஒருத்தர் நினைக்காம இருக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் வெறுத்து பேசும்போது கோபப்படாமல் இருக்கிறார்களோ, அந்த மாதிரி ஒரு சமநிலையில ஒரு பேலன்ஸ்டா இருக்கிறாங்க பாருங்க, அவங்கதான் வந்து நித்தியமான சந்நியாசி, அவங்கதான் வந்து துறவி அப்படிங்கிறாரு. பற்றற்ற நிலையில இருக்காங்க. புகழ்ச்சிக்கும் அவங்க வந்து மயங்குவதில்லை, இகழ்ச்சிக்கும் அவங்க வந்து மயங்குவதில்லை. மானம் அவமானம் இரண்டுமே அவங்களுக்கு ஒண்ணுதான். இன்பம் துன்பம் எல்லாமே ஒண்ணுதான். சோ எல்லாத்தையும் சமநிலையில பாக்குறாங்களோ அவங்கதான் சந்நியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, அர்ஜுனனை வந்து புகழ்ந்து பேசுறார் தன்னுடைய நண்பனை. சோ எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். சோ அப்படிப்பட்ட சந்நியாசி அவனுடைய கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னா, அவன் எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்கிறான். இருமைகள்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துவந்தங்கள். துவந்தங்கள் அப்படின்னா டுவாலிட்டிஸ்னா இன்பம் துன்பம். அவனுக்கு எந்த இன்பம் வந்தாலும் ஒண்ணுதான், துன்பம் வந்தாலும் ஒண்ணுதான். அப்புறம் விருப்பு வெறுப்பு, பகல் இரவு, புகழ்ச்சி இகழ்ச்சி, மானம் அவமானம், இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் தான் துவந்தங்கள். சரிங்களா? நம்மளுக்கு எப்படி ஒரு நண்பனை பார்த்தா சந்தோஷம் வரும், நம்மளுக்கு எதிரிய பார்த்தா வெறுப்பு வரும் இல்லைங்களா? ஆனா அந்த மகாத்மாக்களுக்கு அவங்களுக்கு எதிரிங்கிறதே கிடையாது. ஒரு மனுஷனை பார்த்தாலும் சரி, ஒரு மாடை பார்த்தாலும் சரி, ஒரு பன்றிய பார்த்தாலும் சரி, ஒரு கழுதைய பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒன்னாவே தெரியறாங்க. சோ அந்த மாதிரி யார் வந்து ஒரு பேலன்ஸ்டா மனசை வச்சிருக்காங்களோ, அந்த இருமைகளில் இருந்தெல்லாம் விடுபட்டு இருக்கிறார்களோ, அவங்க பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று விடுகிறார்கள். அவங்களுக்கு வந்து இந்த பௌதீக உலகத்துல பற்றே கிடையாது, சுத்தமா பற்று கிடையாது. நம்மளுக்கெல்லாம் இல்லறவாசிகளுக்கு குடும்ப பற்று இருக்குது, குழந்தைகள் மேல் பற்று, கணவன் மேல் பற்று, மனைவி மேல் பற்று, அம்மா அப்பா மேல பற்று, அப்புறம் பணம் புகழ் பேர், இந்த மாதிரி எல்லா விஷயங்களிலுமே வந்து நம்மளுக்கு பற்று இருக்கிறது. சோ இந்த மாதிரி பற்று அவங்களுக்கு இல்ல. ஆனா ஒரு இடத்துல மட்டும் அவங்க பற்று வச்சிருக்காங்க. எங்கேன்னு கேட்டீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் மேல. கிருஷ்ணர் மேல அன்பு மிகுதியாக இருக்கிறார்கள். கிருஷ்ண பற்று அவங்களுக்கு, ஹரியின் மேல பற்று ஜாஸ்தி. சோ அந்த மாதிரி இருக்கின்றவர்கள் எளிதில் முக்தி அடைகிறார்கள். அதுதான் வந்து கர்ம சந்நியாசா அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு இந்த இடத்துல பகவான் சொல்லியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து நாம எல்லாருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் இல்லைங்களா, அங்க துணுக்குகள். சோ என்னைக்குமே நம்ம வந்து பகவானுக்கு வந்து ஈடாக மாட்டோம். சோ ஒரு அணு ஜுவாலை பெருசா இருக்கு, அந்த ஜுவாலை கூட ஒரு சின்ன நெருப்பு பொரிய கம்பேர் பண்ணினா எப்படியோ அப்படிதான் நம்மளும் வந்து பகவானும். இப்போ கடல் தண்ணி இருக்கு, அதுவும் உப்பு கரிக்கும். அந்த கடல் தண்ணிய ஒரு டம்ளர்ல எடுத்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் உப்பு கரிக்கும். ஆனா அளவுல வந்து ரெண்டுமே வேற. அது மகா சமுத்திரமா இருக்கு, இது தண்ணிக்குள்ள ஒரு டம்ளர்ல கொஞ்சம் இருக்கு. சோ இந்த மாதிரிதான் டம்ளர்ல இருக்கிற தண்ணி தான் நம்ம, அந்த மகா சமுத்திரத்துல இருக்கிற தண்ணி தான் வந்து பகவான். இப்படி அவருடைய குணங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு இருக்கு. ஆனா குவான்டிட்டின்னு பார்க்கும்போது அவரது வந்து அவர் விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது ஹரிதாஸ் தாக்கூர் கதை. அன்னைக்கு மாதாஜி உங்களுக்கு சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஹரிதாஸ் தாக்கூரை வந்து ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவைகள் வந்து மகா மந்திரத்தை வந்து ஜெபிப்பார்.
அதுக்கே 21 மணி நேரம் ஆயிடும். அவர் மேல வந்து களங்கத்தை விளைவிக்கணும்னு சொல்லி ஒரு வேசி ஸ்திரீய வந்து அனுப்பி அவருடைய மனதை கெடுக்க பார்ப்பாங்க. கடைசியில அந்த வேசி ஸ்திரீயே வந்து மனசு மாறி அவர் அந்த ஹரிதாஸ் தாக்கூருடைய ஒரு சிஷ்யாவா வந்து மாறிடுவாங்க. அந்த ஸ்டோரி உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். இது ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதனால இன்னைக்கு வந்து மாதாஜி உங்களுக்கு வேறொரு கதையை சொல்லுவாங்க. மாதாஜி படி. हरे कृष्ण माताजी। ब्रह्मण्यादानि कर्माणि सङ्गं त्यक्त्वा करोति यः लिप्यते न स पापेन पद्मपत्रम् इवाम्पसा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு தண்ணீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. சோ நம்மளுக்கு வந்து கடமைகள் இருக்கு. அப்போ அந்த கடமைகளை வந்து சரிவர செய்யணும். அந்த கடமைகளை செய்யும் போது ரொம்ப பற்று வைக்க கூடாது. ஏன்னா பற்று ரொம்ப வச்சிட்டோம்னா நம்ம அதிலேயே வந்து மூழ்கி போய் விடுவோம். ஒண்ணு நம்மளுக்கு நம்ம பார்த்தோம் 2 குதிரைகள் மேல நம்ம சவாரி செய்ய முடியாது. நம்மளுக்கு பௌதீக ஆசைகள் ஜாஸ்தி இருந்தா ஆன்மீகத்துல நம்ம முன்னேற முடியாது. 50 வயசு வரைக்கும் நம்ம வந்து இல்லறத்திலே முழுமையாக ஈடுபடணும். 50 வயசுக்கு மேல நம்மளுடைய அந்த மெட்டீரியல் டிசையர்ஸ் பௌதீக ஆசைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு நம்ம அந்த பற்றை வந்து பகவான் மேல வைக்கணும். அப்படின்னா என்னுடைய ஃபேமிலி மேல நான் அன்பு காட்டக்கூடாதா, அவங்களுக்கு நான் எதுவும் செய்யக்கூடாதா அப்படின்னா அப்படி சொல்லவே இல்லை கிருஷ்ணர். உங்களுடைய கடமைகளை சரிவர பர்ஃபெக்டா செய்யணும். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அம்மா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இப்படி எல்லாத்தையும் கரெக்டா செய்யுங்க. ஆனா பற்றில்லாமல் செய்யுங்கள். இது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பற்றில்லாமல் செய்யுங்க. அப்படி பற்றில்லாமல் செய்யும் போது அந்த பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சிருங்க. பகவானே உன்னுடைய கருவினான், எனக்கு இந்த ஜென்மத்துல இந்த குடும்பத்துல நீங்க வந்து எனக்கு பிறவி கொடுத்திருக்கிறீங்க. நீங்க கொடுத்த இந்த வேலைகள் இந்த கடமைகளை நான் சரிவர செய்கிறேன். நான் உங்களுக்கு கருவியாக இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட டெய்லியும் நம்மள சரண்டர் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்போட நம்ம வந்து செயல்படணும். அப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாமரை இலை பாருங்களேன், எப்பவுமே 24 hours 7 அந்த தண்ணிக்குள்ளேயே தான் இருக்கு. ஆனா அந்த தாமரை இலை மேல தண்ணி ஒட்டுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா உருண்டு உருண்டு அது ஒட்டாம தனியாதான் இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி பற்றில்லாமல் இருக்கிறதுனால எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யறதுனால நம்ம பாவ விளைவுகள்னால தீண்டப்பட மாட்டோம். ஏன்னா நம்ம செய்கின்ற செயல்கள்ல சில சமயம் தெரிந்து தவறுகள் செய்கின்றோம், சில சமயம் தெரியாமல் தவறுகள் செய்கின்றோம். அப்ப அதனால வருகின்ற பாவ விளைவுகளை வந்து பகவானுக்கு நம்ம என்ன செயல்கள் செய்தாலும் அர்ப்பணிச்சு செய்யும் போது பகவான் அதை வந்து விளைவுகளை தீயிலே பட்ட தூசியாக எரித்து விடுகிறார். அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். சோ இந்த மாதிரி செய்யும் போது இந்த விளைவு நம்மளுக்கு கிடைக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அம்பரீஷ மகாராஜர் இருந்தார். அவர் இந்த மாதிரிதான் வந்து தன்னுடைய எல்லா புலன்களையும் வந்து பகவானுக்கு, பெரிய மகாராஜா அவர். ஆனா அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதரை போலே அவர் வந்து பகவான் கிருஷ்ணருக்கு வந்து கோயிலை வந்து தூய்மைப்படுத்துவார். அப்புறம் வந்து பகவானுக்கு தன் கைகளாலே பூக்கள் கட்டுறது, அப்புறம் வந்து தன் கண்களாலே வந்து பகவானுடைய அழகை தரிசிப்பது, அப்புறம் வந்து கால்கள்னாலே நிறைய தலங்களுக்கு தாம்களுக்கு வந்து யாத்திரை செல்வது, அப்புறம் வந்து அந்த துளசி நீரை வந்து அருந்துவதனாலே தன்னுடைய நாவை தூய்மைப்படுத்திக் கொள்வது, அந்த மாதிரி பிரசாதம் மட்டுமே உண்பது அப்படின்னு தன்னுடைய அத்தனை புலன்களையுமே வந்து பகவானுடைய சேவையிலே வந்து ஈடுபடுத்துகிறார்.
சோ நம்முடைய புலன்களை வந்து பகவானுடைய சேவையில இந்த மாதிரி ஈடுபடுத்தும் போது நம்ம வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வருகிறோம். எப்படி அப்படின்னா நம்ம மனசுல இருக்கிற கலங்கங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு நீங்குகிறது. மெட்டீரியல் டிசையர்ஸும் நீங்குகிறது. மெட்டீரியல் டிசையர்ஸ் நீங்க நீங்க பகவான் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பற்று வளர்ந்து வளர்ந்து பகவானுக்கும் நமக்கும் இருந்த மறந்து போன அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம இப்ப வந்து புதுப்பித்துக் கொள்கிறோம். அதுதான் இந்த ஸ்லோகத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। विद्या विनय संपन्नी ब्राह्मणी कविहस्तिनी शूनि चैव श्वपाके च पंडिता समदर्शिनः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இதுல பாருங்க, வித்யா வினய சம்பன்னி பிராமணே கவிஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகேஷ பண்டிதா சமதர்ஷினக. இங்க அடக்கமுள்ள பண்டிதர்கள், அதாவது மகாத்மாக்கள், தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக அவர்கள் வந்து உண்மையை உணர்ந்தவர்கள். சோ அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் பகவானை பற்றி ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு அவங்க வந்து ஒரு செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன்ஸா இருக்கிறாங்க. அவங்க கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணனை பாக்குறாங்க, ஒரு பசுவை பாக்குறாங்க, யானையை பாக்குறாங்க, நாயை பாக்குறாங்க, நாயை அடித்து தின்கின்ற சண்டாளனை கூட பாக்குறாங்க. ஆனா அந்த பண்டிதருடைய அந்த பார்வை எப்படி இருக்கு அப்படின்னா, இவர்கள் எல்லோருமே சமமானவர்களாக அவர்களுக்கு தெரிகிறார்கள். அந்த பண்டிதனுடைய பார்வை எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு சிங்கத்தை பாக்குறார், சரியா? இங்க பாருங்க என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் பார்க்கிறார். சோ ஒரு பிராமணரை பார்க்கிறார், பசுவை பார்க்கிறார், நாயை பார்க்கிறார், ஒரு சண்டாளனை கூட பார்க்கிறார். இவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது எப்படி இவருக்கு வந்து சமமாக பார்க்க முடிகிறது? ஒரு பிராமணரையும் நாயை அடித்து தின்கின்ற சண்டாளனையும் எப்படி சமமாக பார்க்க முடிகிறது அப்படின்னா, அவருக்கு விருப்பு வெறுப்பு கிடையாது. விருப்பு வெறுப்பு இல்லாததுனால அவருக்கு வந்து இது நாய், இது வந்து பிராமணர், இது நாயை அடித்து தின்கின்ற சண்டாளன் அப்படிங்கிற அந்த பாகுபாடே கிடையாது. அப்போ பாகுபாடு இல்லைன்னா அப்ப ஏதாவது ஒரு ஒற்றுமை இருக்கணுமே அப்படின்னு பார்த்தா, எல்லோருடைய மனதிலும் இங்க பாருங்க, எல்லாரோட மனசிலும் பகவான் பரமாத்மாவாக இருப்பதை பார்க்கிறார். சோ அதனால எல்லாவற்றிலும் அவர் பகவானை பார்க்கிறதுனால அவருக்கு இவங்க எல்லாருமே வந்து ஒரே மாதிரியா தெரியுறாங்க அப்படின்னு தான் இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. பகவான் கூட அப்படிதான். இவங்க வந்து கீழ் ஜாதிக்காரர்கள், இவர்கள் மேல் ஜாதிக்காரர்கள் அப்படின்னு பகவான் என்னைக்காவது நம்மளை பாகுபாடு பார்த்திருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு பக்தி செய்கின்றோம், ஒரு ஸ்லோகத்துல சொன்னார் பாத்தீங்களா, எந்த அளவுக்கு பக்தி செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு நான் ரெசிப்ரோகேட் பண்றேன் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? நம்மளே பார்த்தோம். அதே மாதிரிதான் பகவானும் கூட மேல் ஜாதி, கீழ் ஜாதி, நல்லவன், கெட்டவன் அப்படின்னு பாக்குறதே கிடையாது. இப்போ பகவானுடைய அந்த மழை பொய்கிறது, மேகம் இல்லைங்களா? அந்த நீருண்ட மேகம் வந்து மழையாக பெய்யும் போது அது பாலைவனத்திலும் பெய்கிறது, அது சமவெளியிலும் பெய்கிறது, எல்லா இடத்திலுமே வந்து சமமாதான் பெய்யுது. இது வந்து கீழே வந்து இது ஜெயிலு, இது மேல நம்ம மழை பொழியக்கூடாது அப்படின்னு மேகம் வந்து தடுத்துருதா? இல்ல. எல்லா இடத்துக்கும் சமமாகவே வந்து மழை பொழிகிறது. அந்த மாதிரிதான் பகவானும் வந்து எல்லாரையுமே வந்து சமமாக பார்க்கிறார். எல்லாருமே பகவானுடைய பிள்ளைகள். சோ ஸ்ரீரங்கத்துல ஒரு கீழ் ஜாதியில் பிறந்தவர்கள், சரிங்களா, அந்த இருந்தாங்க. அவருக்கு அந்த காலத்துல எல்லாம் வந்து கோயிலுக்குள்ளே அவங்களுக்கு அனுமதி கிடையாது ஸ்ரீ ரங்கநாதரை பார்க்க. அப்புறம் அப்பாவும் மகனும், அந்த அப்பாவும் மகனும் டெய்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காவேரிக்கு போய் குளிப்பாங்க. காவேரிக்கு போய் குளிச்சுட்டு அங்கிருந்தே கோபுரத்தை பார்த்து தரிசனம் செய்வார்கள். அப்போ அந்த குழந்தை கேக்குறான், அப்பா எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் ரங்கநாதருக்கு கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போறீங்களா, எனக்கு ரங்கநாதரை சேவிக்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாப்ல. அப்போ அப்பாவுக்கு தெரியும் தங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்ட்டு. அப்போ அப்பா வந்து தயங்குறார், என்ன சொல்றதுன்னு தெரியல, தயங்குறார். சரிப்பா என்னைக்காவது ஒரு நாள் கூட்டிட்டு போறேன், சின்ன பிள்ளையாச்சே அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறார். சரிப்பா ஒரு நாள் கூட்டிட்டு போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறார். அப்புறம் நாட்கள் செல்கிறது.
Excuse me. நாட்கள் செல்கிறது. அப்போ அவருடைய தந்தை ஒரு நாள் இறந்து விடுகிறார். இறந்ததுக்கு அப்புறமாவும் அந்த குழந்தை அந்த காவிரிக்கு போய் குளிக்கிறது, அங்கிருந்து கோபுர தரிசனம் பண்றது, இதையெல்லாம் விடவே இல்லை. அப்போ வளர்ந்து பெரியவனாகிறான். அப்போ வளர்ந்து பெரியவனானாலும் அந்த பழக்கம் தொடர்கிறது. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் நீ எனக்கு காட்சி தர மாட்டாயா ரங்கா அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிக்கிறார். ஒரு நாள் இந்த மாதிரி இருக்கிறச்ச என்ன நடக்கிறது அப்படின்னா, அந்த கோயிலுடைய ஐயர் வர்றார், பிராமணர் வருகிறார். எதுக்காக அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ரங்கநாதருக்கு வந்து அபிஷேகம் பண்றதுக்காக வந்து இங்க வந்து தீர்த்தம் எடுத்துட்டு போவாங்க காவிரியில இருந்து தங்க குடத்துல. அதுக்காக வருகிறார். அப்போ இவர் வந்து ஒரு நாள் ரொம்ப சோகமா உன்னை தரிசிக்க முடியாதா அப்படின்னு அழுதுட்டே வந்து அந்த மணல்ல காவிரி மணல்லே படுத்து தூங்கிடுறார். அப்புறம் தூங்கும்போது இவ அங்க வந்து தீர்த்தம் எடுக்க வரும்போது நீ ஏன் இப்படி வழியில படுத்திருக்கிற அப்படின்னு பிராமணர் கோவப்பட்டு ஐயர் கோவப்பட்டு என்ன பண்றார், அங்க இருந்த பெரிய குச்சி எடுத்து நல்லா அடிச்சிடுறார். அடிச்சு ஓடிப்போ இங்க இருக்காத அப்படின்னு சொல்லி அடிச்சு விரட்டி விட்டுறார். அவர் அழுதுகிட்டே வந்து ஓடிட்டார். அப்புறம் இவர் வந்து அங்கிருந்து அபிஷேகத்துக்காக தீர்த்தம் எல்லாம் கொண்டு வந்து பார்த்தா இங்கே வந்து ஸ்ரீ கோவிலுடைய கதவுகள், அந்த நெடுங்கதவுகள் வந்து இறுக்கமா சாத்தியிருக்கு. திறந்து பாக்குறாங்க, திறக்க முடியல. அப்புறம் நினைச்சுக்கிட்டாங்க இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வருகிறது. ஊர்ல இருக்கிற பெரியவர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. விஷயம் வந்து மன்னருக்கும் போகிறது. இந்த மாதிரி கோயில் கதவை வந்து திறக்க முடியல அப்படின்ட்டு எல்லாருமே கூடி என்ன எதோ வச்சு பாக்குறாங்க. யானை கொண்டு இடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனாலும் வந்து திறக்க முடியல. அப்போ உள்ளே இருந்து என்ன நினைச்சுட்டாங்க, உள்ளே யாரோ திருடர்கள் பூந்து விட்டாங்க. திருடர்கள் புகுந்து உள்ளே பூட்டிக் கொண்டு திருடிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன சொல்றாங்க, நீ திருட வந்திருந்தா கூட பரவாயில்லப்பா, நாங்க உன்னை மன்னிச்சிடுறோம். இப்போ பகவானுக்கு அபிஷேகம் நடக்கணும், தயவு செஞ்சு கதவை தர அப்படின்னு பதிலே இல்ல. அப்ப கொஞ்ச நேரத்துல ஒரு அசரீரி கேட்கிறது. பகவான் பேசுறார், இந்த மாதிரி என்னுடைய பக்தன் ஒருத்தனை வந்து நீங்க வந்து நல்லா நைய புடைத்திருக்கிறீர்கள், அவனுக்கு ரத்தம் வழியுது, அந்த மாதிரி அடிச்சிருக்கிறீங்க. அந்த பிராமணரே போய் அந்த என்னுடைய பக்தனை கூட்டிக் கொண்டு வந்தாலுடைய இந்த நெடுங்கதவம் திறக்காது அப்படின்னு வந்து பகவானே சொல்லிட்டார். உடனே அந்த பிராமணருக்கு வெளவெளத்து போயிருச்சு. ஐயையோ, நான் செய்த தவறுனாலதான் இந்த மாதிரி தப்பு நடந்துருச்சா அப்படின்னு ஓடுறார். அவரை தேடி கண்டுபிடிக்க ஓடுறார். அவர் இந்த பிராமணரை பார்த்த உடனே அந்த அடி வாங்கின அந்த இளைஞன் வந்து மறுபடியும் திரும்பி காட்டுக்குள்ள ஓடுறார். தன் மறுபடியும் அடிக்க வர்றார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, அப்பா நான் அடிக்க வரலப்பா, கொஞ்சம் நில்லு அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி நீ வா அப்படின்னு வந்து நீ வந்தாதான் கோயில் கதவு திறக்கும்னு சொல்லிட்டாரு பெருமாள் அப்படின்னு சொல்லி, அதுவும் நான் உன்னை வந்து நீ நடத்தி கூட்டி கொண்டு போக கூடாதா, நான் உன்னை வந்து என் தோள் மேல சுமந்துகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி அந்த பிராமணர் வந்து அந்த கீழ் குலத்திலே பிறந்த அந்த இளைஞனை வந்து தன்னுடைய தோள் மேல வச்சுக்கிட்டு போய் கதவு பக்கத்துல நின்னதுக்கு அப்புறமா தான் கதவு திறந்தது. அப்புறம் உள்ள போய் பகவானை பார்த்து அவர் தரிசிக்கிறார். எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பார்த்துக்கோங்க. என்னைக்கோ தனக்கு அந்த தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி இருந்தவர் தான் அவர். அவருடைய பெயர் என்னன்னா திருப்பானாழ்வார். நீங்க அந்த ஸ்டோரி நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பேர் உங்களுக்கு அத நீங்க பாருங்க. அந்த திருப்பானாழ்வார் அப்படிங்கிற அந்த பேர் வந்து அதுக்கப்புறமா தான் வந்தது. அப்போ பகவானுக்கு வந்து கீழ்குலத்திலே பிறந்தவர்கள், மேல் குலத்திலே பிறந்தவர்கள், இவங்க இப்படிப்பட்டவர்கள் அப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிற இவங்க புகழ் வாய்ந்தவர்கள், இவங்களுக்கு புகழ் இல்லை, இவங்க பணக்காரர்கள், இவங்க ஏழைகள் அப்படிங்கிற எந்த டிஸ்கிரிமினேஷன்ஸும் கிடையாது. எந்த அளவுக்கு பக்தி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம கணக்கிலேயே எடுத்துக்கொள்ள வேண்டியது கிடையாது அப்படின்னு பகவான் வந்து நம்மளுக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு சொல்றார். हरे कृष्ण माता जी। एहि संस्पर्शजा भोगा तु गयोनय एव ते आत्यन्तवन्त कौन्तेय न तेषु रमते बुधः। हरे कृष्ण माता जी। ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால்
அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வது இல்லை. அறிவுடையோன் யார சொல்றாங்க? மகாத்மாக்கள், யோகிகள், ஞானிகள், சன்னியாசிகளை இவங்க சொல்றாங்க. அவங்க வந்து ஜடத்தோட தொடர்பு கொள்வது இல்லை. அவங்க வந்து பொதுமக்களோட கலந்து பழகுறாங்களா சன்னியாசிகள்? இல்ல. அவங்க வந்து கல்யாண நிகழ்ச்சிகள் அந்த மாதிரி விழாக்கள்ல எல்லாம் பங்கெடுத்துக்கிறாங்களா? இல்ல. அவங்க வந்து லேப்டாப், மொபைல் இதெல்லாம் யூஸ் பண்றாங்களா? இல்ல. எல்லாமே வந்து நம்ம எல்லாத்தோடையும் நம்ம தொடர்புல இருக்கிறோம். அதனால அவங்களுக்கு இந்த இன்ப துன்பங்களுக்கு இந்த ஜட தொடர்பு தான் காரணமாக இருக்கிறது. நம்ம இந்த ஜடத்தோட வச்சிருக்கிற தொடர்புனாலதான் நம்மளுக்கு இந்த இன்பமும் வருகிறது, துன்பமும் வருகிறது. சோ அதனால குந்தியின் மகனே, இத்தகு இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவது இல்லை. சோ அந்த சந்நியாசிகள், அந்த மகாத்மாக்களுக்கு நன்றாக தெரியும், இந்த பௌதீகத்தோட தொடர்பு கொண்டிருந்தா சில சமயம் இன்பம் வரும், சில சமயம் துன்பம் வரும். அந்த இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எப்படி அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கோ அதே மாதிரி அதுக்கு ஒரு எண்டிங் பாயிண்ட்டும் இருக்கு. சோ அது டெம்பரவரி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால அவங்க இதனால கிடைக்கின்ற சந்தோஷத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைவது கிடையாது. நம்ம இங்க பிக்சர்ஸ பாருங்களேன். இந்த விட்டில் பூச்சிகள், இந்த விட்டில் பூச்சிகள் தங்களுடைய உணவை தேடி இந்த லைட்டை வந்து தன்னோட உணவுன்னு நினைச்சிட்டு அதுல போய் விழுந்து தன்னுடைய உயிரை விட்டு விடுகிறது. அதே மாதிரிதான் இந்த யானையை பிடிப்பதற்காக அவங்க ஒரு ட்ராப் போட்டு வச்சிருக்காங்க. அந்த காட்டிலே இருக்கின்ற வேடர்கள் இது மேல எல்லாம் கரும்பு, அந்த புல்கட்டு அந்த மாதிரி எல்லாம் போட்டு மறைச்சு வச்சிருந்தாங்க. அதை சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசையினாலே, தனக்கு இன்பம் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசையினாலே யானை என்ன பண்ணுச்சு? ஓடி வந்துச்சு. ஓடி வந்து சாப்பிடணும்னு நினைக்கும் போது அதுக்கு என்ன கிடைச்சது? இன்பம் கிடைக்கல, துன்பம் தான் கிடைச்சது. அந்த ட்ராப்குள்ள மாட்டிக்குச்சு. அதே மாதிரிதான் இந்த தூண்டிலே இருக்கின்ற புழுவை மாட்டி இந்த மீனை பிடிக்க தூண்டில் போடுகிறார்கள். அப்போ இந்த மீன் என்ன பண்ணுச்சு? தன்னுடைய உணவு அப்படின்னு அந்த தூண்டிலே இருக்கின்ற புழுவை நினைச்சிட்டு வந்து இதுல மாட்டிக்குச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இந்த பௌதீக தொடர்புனால நம்ம வந்து சிக்கலிலே மாட்டிக்கொள்கிறோம். இது எல்லாமே டெம்பரரியானது. இது வந்து நம்மளுக்கு இன்பத்தையும் கொடுக்கும், துன்பத்தையும் கொடுக்கும். ஆனா அறிவாளிகள், அதாவது சன்னியாசிகள், யோகிகள், மகாத்மாக்கள் இதிலே வருகின்ற பின்விளைவுகள் என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கிறதுனால இதை பார்த்து சந்தோஷப்படுவது கிடையாது. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லியிருக்காங்க. ஜடத்தொடர்பு, ஜடத்தொடர்பு அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு மொபைல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து சாந்தமா இருக்கும்போது நம்ம எப்படி பேசுவோம்? நம்மளுக்கு ஒரு கால் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சாந்தமா பேசுவோம். அதுவும் அன்னோன் நம்பர்ல இருந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எடுக்க கூட மாட்டோம். அப்படியே எடுத்தாலும் நல்ல மூட்ல இருந்தா நல்லா பதில் சொல்லுவோம். ஹலோ யாருங்க அப்படின்னு மெதுவா கேட்போம் இல்லைங்களா? இதுவே கோபமா ரஜோகுணத்துல இருந்தா நம்ம எப்படி பேசுவோம் இல்லைங்களா? பேசுவோமா? போன உடைப்பமா? நமக்கெல்லாம் தெரியாது சரிங்களா? அந்த மாதிரி கோபமா பேசுவோம். ஏன்? எதுக்காக? நீங்க தானே போன் பண்ணீங்க, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கோபமால நம்ம பேசுறது உண்டு இல்லைங்களா? சோ அந்த மாதிரிதான் இந்த மொபைல் போன் அப்படிங்கறதோட நம்ம தொடர்பு வச்சிருக்கிறதுனால சில சமயம் இன்பம், சில சமயம் துன்பம். சோ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல டார்க்கான அந்த மாதிரி கலர் செலக்ட் பண்ணி அடிச்சோம் அப்படின்னா அது கூட நம்மளுடைய மூட் வந்து நம்மளுடைய எண்ணங்களை எல்லாமே பாதிக்கிறது. ஜட தொடர்பு. சோ இதுவே வந்து ரொம்ப லைட் கலர்ஸ் அந்த மாதிரி அடிச்சிருந்தோம்னா நம்மளுடைய உணர்வுகள், நம்மளுடைய எண்ணங்கள் அதுவும் கூட வந்து மென்மையாக இருக்கிறது. சோ இந்த மாதிரி எல்லாம் கூட நம்ம யோசிக்க வேண்டி இருக்கிறது. சோ எதெல்லாம் வந்து நம்மளுடைய உணர்வுகளை பாதிக்கும், எப்படியெல்லாம் இந்த ஜட தொடர்பு வந்து நம்மளை வந்து பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்த 2 எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஜட தொடர்பு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கறது நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிங்க. शक्नोति वैवयं सोढुं प्राक्शरीरविमोक्षणात् कामक्रोधोद्भवं वेगं स युक्त स सुखी नरः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும்
காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். சோ நம்ம அந்த மோட்சமடைந்து பகவானுடைய லோகத்துக்கு, அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு போய் தான் மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னா அதுக்கு வெகு காலம் பிடிக்கும். அப்போ நம்ம இங்க மகிழ்ச்சியா இருக்க முடியாதா? இது துக்காலயம் அப்படின்னு சொல்றீங்க இந்த பௌதீக உலகத்தை. இங்கே நாம எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் துன்பம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நம்மளுக்கு இங்க மகிழ்ச்சியே இல்லையா அப்படின்னா இருக்கு. அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம இந்த உடலை விடுவதற்கு முன்பே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய புலன்களின் உந்துதல்களை, நம்மளுக்கு சில இடத்துல பேசணும் அப்படின்னு தோணும். அப்போ அது பேசணுமா கூடாதா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆராய்ந்து தேவையானா மட்டுமே பேசணும், தேவையில்லைன்னா மௌனமா இருந்துடணும். அப்போ நம்ம எதை கட்டுப்படுத்துறோம்? நம்முடைய நாவை கட்டுப்படுத்துகிறோம். சில சமயங்கள்ல நம்மளுக்கு இது சாப்பிடணும் அப்படின்னு தோணும் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி விஷயங்களை நாவை கட்டுப்படுத்தணும். சில சமயங்கள்ல கண்களை கட்டுப்படுத்தணும், இதை பார்க்க கூடாது அப்படின்னு கட்டுப்படுத்தணும், இதை கேட்க கூடாது அப்படின்னு நம்ம காதுகளை கட்டுப்படுத்தணும். சோ அந்த மாதிரி புலன்களை எல்லாம், காமம் அது பெரிய விஷயம். சோ அந்த காமத்தை கட்டுப்படுத்தணும். சோ இந்த அதாவது என்ன சொல்றார் பகவான் அப்படின்னா, தன்னுடைய மனைவியோடு அவன் உறவு வைத்துக் கொள்ளலாம், ஆனா பிற பெண்களோடு உறவு வைத்துக் கொள்வதை தவிர்க்க வேண்டும். அதுதான் இல்லிசிட் செக்ஸ். அந்த மாதிரியான சாஸ்திரம் எதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுதோ அதெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். சோ காமத்தை கட்டுப்படுத்தணும், கோபத்தை கட்டுப்படுத்தணும். கோபம் அது நம்மளை வீழ்ச்சிக்கு அழைத்து செல்லும். சோ நம்ம அழிவு பாதைக்குத்தான் அழைத்து செல்லும். சோ கோபம் வரக்கூடாது. பெரியவர்களுக்கு கோபமே வராது, மகாத்மாக்களுக்கு. சோ மகாத்மானா காந்திஜியை மட்டும் நான் மகாத்மான்னு சொல்லல, மிகப்பெரிய சன்னியாசிகள், ஆச்சாரியர்கள், ராமானுஜாச்சாரியார், மத்துவாச்சாரியார், ஸ்ரீல பிரபுபாதர், காஞ்சி மகா பெரியவர், இவங்க மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மகாத்மாக்கள் அப்படின்னா பேரு. அந்த மாதிரி இருக்கிறவர்கள் கோவப்பட மாட்டாங்க. சோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே, புலன்களையும் காமத்தையும் கோபத்தையும் யாருனால கட்டுப்படுத்த முடிகிறதோ அவர்கள் அந்த மனித நிலை அப்படிங்கறத தாண்டி கொஞ்சம் ஹையஸ்ட் பிளாட்ஃபார்ம்க்கு அவங்க போயிருக்கிறாங்க. அந்த உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எந்த துன்பம், பௌதிகத்துல இருந்தோம்னா சில சமயம் துன்பம் வரும், இன்பம் வரும். இது ரெண்டுமே மாறி மாறிதான் வந்துட்டு இருக்கோம். அப்போ துன்பம் வரும்போது அவர்கள் கலங்க மாட்டார்கள். அதை எப்படி பேஸ் பண்ணி அதை தாண்டி போகணும், சோ இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த மனநிலையில அவங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா துள்ளி குதிக்க மாட்டாங்க. இது பகவானுடைய கருணை அப்படின்னு நினைப்பாங்க. துன்பம் வந்தா, எனக்கு இப்ப வந்திருக்கிற துன்பம் மிக பெருசா வர இருந்துச்சு, பகவானுடைய கருணையினால அத பகவான் ரொம்ப சின்னதாக்கி எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு, துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் அத காட்ஸ் கிஃப்ட் அப்படின்னு அப்படியே ஏத்துக்கிறதுனால, அதை ஃபேஸ் பண்ணி ஈஸியா கடந்து போகிற அந்த பக்குவத்தை அடைகிறதுனால அவர்கள் அங்கே வைகுண்டத்திலே எப்படி மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அதே மகிழ்ச்சியோடு இந்த பூமியிலே உயிரோடு இருக்கும் போதும் இருக்க முடிகிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நம்மளுக்கு சொல்கிறது. இந்த பிக்சர்ல பாருங்க, எதெல்லாம் செய்யக்கூடாத செயல்கள் அப்படிங்கறத இங்க விவரிச்சிருக்காங்க. அதுதான் இந்த பிக்சர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போக்தாரம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அடிக்கடி ஸ்ரீல பிரபுபாதர் இத நிறைய இடத்துல கோட் பண்ணி பேசுவார். போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நாத்வா மாம் சாந்தி ருச்சதி. சோ இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இத சாந்தி மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாந்தி அப்படின்னா அமைதி. சோ பீஸ் ஃபார்முலா அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன், என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன், ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். சோ முதல் ஸ்லோகம் என்ன பார்த்தோம்? இந்த பௌதீக உலகத்திலேயே
வாழ்ந்துகிட்டே இருந்தாலும் கூட நம்ம எப்படி மகிழ்ச்சியாக இருப்பது, துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் எப்படி சமநிலையில் இருப்பது அப்படின்னு பார்த்தோம். இப்போ இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது எப்படி அமைதியோட இருக்கிறது, எப்படி டென்ஷன் ஆகாம ரொம்ப அமைதியா வாழ்க்கையை பேஸ் பண்ணி நம்ம எப்படி பகவானை சென்றடைவது அப்படின்னு இங்க பார்க்க போறோம். சோ இதுல 3 விஷயங்கள் சொல்றார். போக்தாராம் யக்ன தபசாம், எல்லா யாகங்கள், யார் யார் என்ன யாகங்கள் செய்தாலும், நீங்க வந்து கணபதி யாகம், கணபதி ஹோமம் பண்ணலாம், இல்ல நவகிரக யோகம் பண்ணலாம், ஹோமம் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஹயக்ரீவ ஹோமம் பண்ணலாம். என்ன பண்ணினாலும் சரி, அதனுடைய அனுபவிப்பாளர் யார், எல்லா யாகங்களையும் இறுதியில் அனுபவிப்பார் யார், யாருக்கு வந்து அபிர்வாகம் வந்து தரப்படுகிறது அப்படின்னா பகவானுக்கு தான், விஷ்ணுவுக்கு தான். யக்னோவை விஷ்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவே யக்னம், யக்னமே விஷ்ணு. சோ அதான் யக்னோவை விஷ்ணு அப்படின்னு சொல்றாங்க. எந்த யாகங்கள் செய்தாலுமே அதனுடைய பலன் யாரு வந்து அனுபவிப்பார் அப்படின்னு கேட்டா பகவான் விஷ்ணு தான் அதை அனுபவிப்பார். அப்போ இன்னொரு விஷயம், சர்வலோக மகேஸ்வரம் அப்படிங்கிறாரு. சோ இந்த லோகங்கள் எல்லாத்தையுமே படைத்து காத்து சோ கடைசியில் அழிப்பவரும் அவரே. சோ அதனால இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பரமபுருஷ பகவான் முழுமுதற் கடவுள் அவரே. சோ அவர்தான் எல்லா 33 கோடி தேவர்களையும் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் படைக்கிறார். அசைவன அசையாதன எல்லாத்தையுமே வந்து அவர்தான் படைக்கிறார், அவர்தான் கண்ட்ரோலும் பண்றார். ஹி இஸ் த கண்ட்ரோலர். சோ அவர் இல்லாமல் அணுவும் அசையாது, ஒரு புல் கூட அசைய முடியாது அவருடைய அனுகிரகம், அவருடைய கருணை, அவருடைய சாங்ஷன் இல்லாம அப்படின்னு அவர் சொல்றார். எல்லா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன். எப்படி அவர் நமக்கு நண்பனாக இருக்கிறார்? அவர் எங்கேயோ கோலோக பிருந்தாவனத்துல இருக்கிறார், இல்லைன்னா பிருந்தாவனத்துல இருக்கிறார், இல்லைன்னா துவாரகையில உட்கார்ந்து இருக்கிறார், ஸ்ரீரங்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அவர் எப்படி எனக்கு நண்பனாக முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருடைய மனதிலுமே பரமாத்மாவாக உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ இவரை விட நெருக்கமானவர் நமக்கு யாராவது இருக்கிறாரா? நம்மளுடைய அம்மா அப்பா நெருக்கமானவரா, இல்ல பகவான் நெருக்கமானவரா, இல்ல கணவர் நெருக்கமானவரா, இல்ல மனைவி நெருக்கமானவங்களா, இல்ல குழந்தைகள் நெருக்கமானவரா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நெருக்கமானவங்களா, இல்ல பகவான் நெருக்கமானவரா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் சாட்ல போடுங்க. கிருஷ்ணா நெருக்கமா இருக்கிறாரா, இல்ல உங்களுடைய கணவரோ மனைவியோ அம்மா அப்பாவோ பிள்ளைகளோ நெருக்கமானவங்களா இருக்கிறாங்களா? ஹேமலதா மாதாஜி போட்டுட்டாங்க பகவான். உமா மாதாஜி அவர் மைண்ட் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு போட்டிருக்காங்க. மிதவதி மாதாஜி, ரன்யா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ பிரபுஜி, தேங்க்யூ தேங்க்யூ. சோ அப்போ நமக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருப்பவர் வெல் விஷர். சோ உற்ற நண்பன். நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்ம மனைவிக்கு நம்ம வாய் வழியா சொன்னாதான் தெரியும். ஆனா நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்ம ஆத்மா பக்கத்துல, நம்ம மனசுல, ஆத்மா பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறார் பரமாத்மா. அதுவும் எப்படி நம்மள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறார் இல்லைங்களா? ஒரு சாட்சி பறவையாக உட்கார்ந்து. நம்ம பார்த்தோம் பாத்தீங்கன்னா, ஒரு 2 பறவைகள் மரத்துல உட்கார்ந்து பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும் ஒரு பறவை, இன்னொன்னு வந்து அதை பார்த்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்கும். சோ அந்த பார்த்துக்கிட்டே சாட்சி பறவையாக இருப்பவர் நம்ம மனசுல இருக்கிற பரமாத்மா. அதனால நம்ம யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சு நம்ம சில விஷயங்கள் எல்லாம் செய்வோம். ஆனா நம்ம மனசுல இருக்கிற பரமாத்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம மறந்து விடுகிறோம். சோ அவர்தான் நம்மளுக்கு எப்படி இருக்கிறார்? ஒரு வெல்விஷரா இருக்கிறார். சுக்ருத்தம் சர்வபூதானாம். சுக்ருத்தம் சர்வபூதானா உயிர்வாளிகளின் உற்ற நண்பன். அவர்தான் வெல்விஷர், ஃப்ரெண்ட். சோ எல்லாமே வந்து அவர்தான். சோ இந்த 3 விஷயங்களை யார் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ, சோ எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன். அப்போ நம்ம அனுபவிப்பவன் அப்படின்னா நம்ம வந்து அனுபவிப்பவன் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம யார் அப்படின்னா பகவானால் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள். அவர் அனுபவிப்பாளர். He is the enjoyer. அப்போ நம்ம எல்லாம் அனுபவிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்தான் அனுபவிப்பவர் அப்படிங்கிற உண்மை. அப்போ இங்க இருக்கிற எல்லா விஷயங்களுமே நம்ம பார்க்கின்ற, வேணா அந்த இது பத்திரம் வேணா நம்ம பேர்ல இருக்கலாம், ஆனா அது யாருக்கு சொந்தம் அப்படின்னா பகவான் கிருஷ்ணருக்கு தான் சொந்தம்.
நம்ம பேங்க் பேலன்ஸ் இருக்கலாம், நிறைய கார்கள் இருக்கலாம், நிறைய பங்களாக்கள் இருக்கலாம், நம்மளுக்கு நிறைய சொத்து பத்துக்கள் எல்லாமே இருக்கலாம். ஆனா நம்ம என்ன நினைக்கணும், இது என்னுடையது இல்லை, இது பகவான் கிருஷ்ணருடையது, நான் அனுபவிக்கிறதுக்காக பகவான் கொடுத்திருக்கிறார், நான் கொஞ்ச காலம் இங்க இருக்கிற வரைக்கும் நான் அனுபவிப்பேன், இது பகவான் எனக்கு கொடுத்தது அப்படிங்கிற அந்த நினைப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்றார். நம்மளுக்கு ப்ரொப்ரைட்டர்ஷிப் இருக்கக்கூடாது, அதாவது நான் இதுக்கு ஓனர் அப்படின்னு நான் நினைக்க கூடாது, நமக்கு கிடைச்சிருக்கிற எல்லாத்தையுமே பகவானுடைய பக்தி சேவைக்காக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறாரு, இன்க்ளூடிங் அவர் பாடி. சோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அப்புறம் எல்லாத்துக்குமே தலைவர் பகவான் தான், அவர் தான் எல்லாத்துக்கும் ஓனர் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். எனக்கு நெருக்கமான நண்பன் பகவான் மட்டும்தான், அவரை தவிர நெருக்கமானவர் வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த நினைப்பு நம்ம மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா நம்ம மனசு எப்பவுமே எதற்குமே டென்ஷன் ஆகாது, ஸ்ட்ரெஸ்ல போகாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில நம்ம பகவான் நம்மளுக்கு துணை செய்வார். ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் நம்ம வழி நடத்தி செல்வார். அந்த நம்பிக்கை நமக்கு மனசுல இருக்கணும். அப்போ நம்மளுக்கு இந்த துன்பங்கள் வராதா அப்படி நினைச்சா அப்படின்னு கேட்டா வரும். ஏன்னா துன்பங்கள் அப்படிங்கிறது என்ன, நம்ம செய்த கர்மாக்களுடைய பலன் அது நம்மளுக்கு தானே வரும். நம்ம விதைச்சோம், நம்ம தானே அறுவடை பண்ணணும். சோ நம்ம அறுவடை பண்ணணும். ஆனா எப்படி அப்படின்னு கேட்டா பகவானுடைய நினைப்பிலே நம்மள எல்லா விஷயங்களையும் செய்யும் போது அதனுடைய அந்த தாக்கத்தை குறைக்கிறார். இன்னைக்கு நம்மளுக்கு கால் பிராக்சர் ஆகணும் எனக்கு அப்படின்னு இருந்ததுன்னா எனக்கு அது ஆகாம ஒரு சின்ன ஒரு மசில் மட்டும் மசில் கிராம்போட எனக்கு நின்று போயிடும், அவ்வளவுதான். சோ அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்காது. அத பகவான் சின்னதாக்கி கொடுத்துறார். அப்போ இந்த மாதிரி ஜட துயரங்கள் எது வந்தாலுமே இது பகவானுடைய கிஃப்ட், எனக்கு பெருசா நடக்க இருந்தது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிருச்சு அப்படிங்கிற நினைப்போட இருக்கும்போது நமக்கு மனசுக்குள்ள மிகப்பெரிய அமைதி கிடைக்கும் அப்படிங்கறதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய நோக்கமும் கருத்தும். இதுதான் இன்னைக்கு நம்ம உணர்ந்துக்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் இந்த 5வது சாப்டர்னுடைய இந்த லாஸ்ட் ஸ்லோகத்தினுடைய சாந்தி மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிற பீஸ் ஃபார்முலாவுடைய சிறப்பு. சோ இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் சந்நியாசா அல்லது கர்மயோகா. சோ துறக்கணுமா இல்லை செயல்படணுமா? அப்போ பகவான் என்ன சொன்னார், கிருஷ்ண உணர்விலே செயல்படு, பக்தி தொண்டு செய் அப்படின்னு சொல்லிட்டார். கர்மயோகம் சந்நியாசம் எது சிறந்தது அப்படின்னு கேட்டார். கர்மயோகோ விசிஷ்யதே அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல முக்கியமான வார்த்தை. நிஷ்காம கர்மா, நிஷ்காம கர்மா அப்படின்னா நான் ஒரு விஷயம் சொன்னேன், எப்படி யோகிகளும் மிகப்பெரிய ஞானிகளும் ஆச்சாரியர்களும் லோகசேமத்திற்காக கர்மங்கள் செய்வார்களோ அதுதான் நிஷ்காம கர்மா. இந்த மாதிரி செய்யும் போது கர்ம பந்தத்திலே இருந்து விடுவிக்கிறது. சோ எனக்கு அப்படின்னு செல்பிஷா நினைக்காம லோகசேமத்துக்காக அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய கர்மாக்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்குகிறது. அந்த பாவ புண்ணிய விளைவுகளிலே இருந்து நாம் விலக்கப்படுகிறோம். குர்வன் அபின விலிப்பியதே அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. சோ பகவான் மேல கவனம் செலுத்துறதுனால நம்ம எப்படி விடுதலை அடைகிறோம் அந்த துன்பங்களிலே இருந்து. இந்த பௌதீக வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் துன்பங்கள் நம்மை பாதிப்படையாமல் இருக்கிறது எப்படி அப்படிங்கறதையும் நம்ம பார்த்தோம். நாத்வா மாம் சாந்தி ருச்சதி அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. சோ இது ஒரு சின்ன சாப்டர், 29 ஸ்லோகங்கள் தான் இருக்கு. இதோட நான் ஸ்டாப் ஷேர் பண்ணிக்கிறேன். ஹேமலதா மாதாஜி வந்திருக்காங்களா? எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாமா? ரெக்கார்டிங் இருக்கட்டும். இன்னைக்கு நான் பிரிகாரி அப்படிங்கிற அந்த ஒரு வேடனை பத்தின ஒரு கதையை சொல்ல போறேன். ஒரு வாட்டி நாரதர் பிரயாக்ல ஸ்நானம் பண்றதுக்கு வேண்டி போயிட்டு இருந்தார். திரிவேணி சங்கமம், கங்கை யமுனை சரஸ்வதி அது இருக்கு சங்கமம் மாற இடத்துல, அதுக்குதான் பிரயாக்னு சொல்லுவா. அங்க ஸ்நானம் பண்றதுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு வாட்டி ஒரு மான்
குத்துயிரும் கொலையுருமா அப்படி அதாவது செத்தும் போகாம உயிரோடையும் இருக்கு. அந்த மாதிரி தவிச்சுட்டு இருக்கிற ஒரு மானை பாக்குற. அம்பு குத்தி இருக்கு அதுக்கு. கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போகும்போது ஒரு பன்னி கை கால்லாம் உடைஞ்சு வலியோட துடிச்சுட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு முயல் இப்படி எல்லாம் பார்த்துன்னு போகும்போது இது யார் இப்படி ஒரு இது பண்ணி வச்சிருக்கா, யார் இந்த வேடை இப்படி பண்ணியிருக்கிறதுன்னு சொல்லி தேடின்னு போகும்போது அந்த வேடன் அங்க வேட்டையாடின்னு இருக்கிறத பார்த்துட்டு ஏன்பா இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க நீனு அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு ஏதாவது வேணுமா சாமி, இப்போ புலித்தோல் வேணுமா மான் தோல் வேணுமா அப்படி எல்லாம் கேட்குறான். ஏதோ அதை வாங்குறதுக்கு வந்திருக்காராக்கும்னு நினைச்சுண்டு. அப்போ அவர் சொல்றாரு, நான் அதுக்கு வரலப்பா, நீ ஏன் இப்படி கொன்னு போட்டு வச்சிருக்க, நீ கொல்றதா இருந்தா அந்த ஜீவிய ஃபுல்லா முழுமையா கொன்னுடு, இப்படி அரையும் குறையுமா நீ வந்து அத கொன்னேன்னா உனக்கு இன்னும் பாவம் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்ற. அப்போ அவன் சொல்றான், இப்படிதான் என்னுடைய தகப்பனார் வந்து எனக்கு இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கார் அப்படின்னுட்டு சொல்றான். அப்போ இந்த மாதிரி பண்ணாத, நான் அப்படி நீங்க பண்ணாதேன்னு சொன்னாக்கா நான் எப்படி சாமி நான் சாப்பிடுவேன், என் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நான் எப்படி நான் சாப்பாடு கொடுக்கறது அப்படின்னுட்டு அவன் சொன்ன போது, அப்ப நாரதர் சொல்ற, நீ வந்து நான் சொல்ற மாதிரி நீ இரு, உன்னுடைய சாப்பாடு வேணுங்கிற சாப்பாடுக்கு நான் அதுக்கு உண்டான ஆபத்தை நான் செய்யறேன், அதுக்கு உண்டான இதை நான் பண்றேன் அப்படின்னுட்டு அவர் சொல்றார். அப்போ சரி சாமி, அப்ப நீங்க என்ன சொல்ற மாதிரி செய்யறேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்போ அவர் வந்து நீ இந்த கங்கையோடைய கரையில துளசி செடிக்கு முன்னாடி ஹரே ராமா மந்திரத்தை, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரேன்னு இந்த மகா மந்திரத்தை நீ சொல்லின்று உனக்கு வந்து வேணுங்கிற பொருள் இதெல்லாம் வந்து உன்னுடைய குடும்பத்துக்கும் நான் ஏற்பாடு பண்றேன்னு சொல்லிட்டு அவர் போற. இவனும் அதே மாதிரி ஒரு துளசி செடிக்கு முன்னாடி தன்னுடைய குடும்பத்தோட அங்க எல்லாருமா சேர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்படி இது பண்ணிட்டு இருக்கும்போது, நாரதர் என்ன பண்ற, அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமத்துல எல்லாம் போய் அந்த மாதிரி ஒரு பெரிய முனிவர் வந்திருக்க, அவர் வந்து இங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு வேண்டி பிரார்த்தனை எல்லாம் இந்த உலகம் நன்னா இருக்கட்டும்னுட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே இவா எல்லாரும் ஒவ்வொரு இந்த வில்லேஜ்ல பக்கத்துல இருக்கிறவா எல்லாரும் டெய்லி ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்னு கொண்டு வந்து கொடுக்குற. ஒருத்தருக்கு வந்து அரிசி கொண்டு வந்து கொடுக்கா, ஒருத்தர் வந்து பருப்பு, ஒருத்தர் வந்து பழங்கள், இப்படி எல்லாருமா கொண்டு வந்து அந்த அவருக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறா. அப்ப அவரும் சாப்பிட்டுட்டு மிச்சம் வருது. அப்ப அதை என்ன பண்ண, சுவாமி நெய்வேத்தியமா அதை வந்து பண்ணிட்டு எல்லாருக்குமா பிரசாதமா அதை கொடுத்த. அப்படி அவருடைய ஜீவிதம் போயிட்டு இருந்தது. அப்போ நாரதர் வந்து கொஞ்ச நாள் கழிஞ்சு தன்னுடைய இவர் ஃப்ரெண்டு பர்வத முனி அவரோட, நான் என்னுடைய சிஷ்யம் இப்படி இது பண்ணிட்டு இருக்கான், வா நம்ம போய்லான்னுட்டு அவரோட வர. அப்படி வந்தபோது அங்க அவர் அந்த எப்படி குத்துயிரும் கொலையுமா கொலை பண்ணி போட்டிருந்த ஒரு வேடன் இப்போ தன்னுடைய வஸ்திரத்தால இத சுத்தம் பண்ணிட்டு எங்கேனாலும் ஒரு பூச்சி புழுவோ எறும்பு நம்ம தெரியாம முதிச்சிடக்கூடாது அப்படின்னுட்டு தாண்டி தாண்டி அவர் வந்து போயின்னு இருக்கிறத பார்த்த உடனே இவாளுக்கு பயங்கர ஒரு சந்தோஷமா ஆயிடுச்சு. அப்படி ஒருத்தன் இப்படி மாறி இருக்கானே, அப்போ சுவாமியோடைய மகாமந்திரத்தை சொல்லிண்டு ஒரு வாழ்க்கையை நம்ம நடத்தின்னு உட்கார்ந்தோமானா நம்ம நல்ல இதுல நம்மளுடைய மனசு எல்லாம் நல்ல ஒரு இதுல இதுவாகும், மாறும் அப்படிங்கிறது அவருடைய கதையிலேருந்து நமக்கு தெரியறது. அவர் ஒரு சுத்த வைஷ்ணவரா அப்படி மாறிட்டார். இதாக்கும் இந்த மிருகாரி அப்படிங்கிற ஒரு வேடனுடைய கதை. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எவ்வளவு கீழான நிலையில இருந்தா கூட அவன் வந்து உயிர்களை எல்லாம் குத்துயிரும் கொலையுருமா கொன்னு பழகினவர். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு உண்மையான தூய்மையான பக்தரை பார்க்கிறாரு, பகவானுடைய பக்தரை. அவருடைய கருணையினாலே, பக்தருடைய கருணையினாலே
இவர் வந்து தூய வைஷ்ணவரா மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து இருக்கிறது. சோ அப்போ ஒரு குருவிற்கு எப்படிப்பட்ட ஆற்றல் இருக்கிறதுன்னா, எவ்வளவு கீழான நிலையில இருந்தா கூட அவங்கள வந்து ஒரு உண்மையான பக்தனா மாற்றக்கூடியவங்க அந்த சக்தி படைத்தவர்கள் தான் குருமார்கள் அப்படின்னு நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் மாதாஜி ரொம்ப அழகா சொன்னாங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடலாமா மாதாஜி? மாதாஜி நானா ரெக்கார்டிங் பண்ணேன் இன்னைக்கு? இல்ல நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஸ்டோரி முடிச்சோடனே ஸ்டாப் பண்ணிட்டுங்களா?